ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஸ்நேகிதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனையை பற்றி தான். அதாவது சளி பிரச்சனை. இப்போ சளி பிரச்சனை பார்த்திங்கன்னா எல்லா நோய்க்கும் ஒரு அடித்தளமாக அமையிறது இந்த சளி தான். இப்போ சளி வந்துச்சு அப்படின்னா உடனே அடுத்து காய்ச்சல் வரும். ஸோ இது மாதிரி தொடர்ந்து பல நோய்கள் வரும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும்போது நம்ம வீட்டில் உள்ள ஒரு பொருளை வச்சே எப்படி எளிமையாக அவங்களுக்கு அந்த சளியை போக்க வைக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெத்தட் கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னங்கிறது புரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெமெடி எதை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம், சூடம், அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆனால் இந்த கற்பூரம் அளவுக்கு மிஞ்சி நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அதிகமாக போனால் இது ஆபத்தில் முடியக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இதை எப்படி சேஃபாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, சளி தொந்தரவு ஆரம்பிச்சது குழந்தைங்களுக்கு அப்படின்னாலே இந்த மூக்கடைப்பு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். சளி மூக்கில் நல்லா கட்டி நின்றுக்கும். ஸோ அவங்களுக்கு மூச்சு விட சிரமப்படுவாங்க. இது பெரியவங்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற இந்த ரெமெடி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் யூஸ் பண்ணலாம். ஒரு 5 வயசு குழந்தைங்கள்லேருந்து, அதாவது அவங்களுக்கு அதை வச்சு உரிய தெரியணும். ஸோ அந்த மாதிரி 5 வயசு குழந்தைங்கள்லேருந்தே இதை யூஸ் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா, நான் ஒரு கர்ச்சீஃப் எடுத்திருக்கேன். ஸோ இந்த கர்ச்சீஃபில் நம்ம ஒரு சூடம் எடுத்துக்கலாம். ஒரு சூடம் அப்படிங்கிறது நம்ம முழுசாக எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா ஜாஸ்தி சூடம் யூஸ் பண்ணுறதும் நல்லது கிடையாதுன்னு சொன்னேன் இல்லையா. அதனால் இந்த சூடம் கொஞ்சம் அதிக அளவாக இருக்கும். அதனால் இதில் நான் பாதியாக உடச்சி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த சூடத்தில் நான் பாதி அளவு மட்டும் எடுத்துக்கிறேன். இந்த சூடம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு நார்மல் அளவு சூடம் தான். ஸோ அதில் பாதி எடுத்து அதை 1-2 உடச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அதை கம்ப்ளீட்டாக தூளாக்கணுன்ற அவசியம் கிடையாது. 1-2 உடைச்சா போதும். அந்த 1-2 உடைச்சதை இந்த மாதிரி கர்ச்சீஃபோட ஒரு கார்னரில், 4 கார்னர் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு கார்னரில் இந்த சூடத்தை வச்சுருக்கேன். இப்போ இந்த கார்னரை நம்ம அப்படியே ஒன்று சேர்த்து இந்த சூடத்தை உள்ளே வச்சதுபடியே ஒரு நாட் மாதிரி போட்டுக்கலாம். அதாவது நம்ம இந்த சூடத்தை கர்ச்சீஃபில் வச்சு அதை உள்ளே வச்சபடியே நம்ம அதை சேர்த்து நாட் போட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி நாட் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நாட்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த சூடம் இருக்கும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இன்ஹேலர் நம்ம யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நம்மளோட பிளாக்கான நோஸில் வச்சு ஒரு பக்கம் நோஸை க்ளோஸ் பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் நோஸ்னால் இதை வச்சு நல்லா இன்ஹேல் பண்ணோம் அப்படின்னா அது நமக்கு அந்த கட்டி இருக்க சளியை நமக்கு ஃப்ரீ பண்ணிவிடும். ஸோ இதனால் நமக்கு ப்ரீத் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன் 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு வச்சு உரிய தெரியணும் இல்லையா. அதனால் 5 வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு நாள் நீங்கள் இது மாதிரி வச்சு உறிஞ்சிங்க அப்படின்னாலே இது ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். சூடத்துக்கு சளியை கரைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ நம்ம கடையில் வாங்குகிற வேப்பரை, பின்னகர், இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சூடம் கலந்து தான் இருக்கும். ஸோ அதுக்கு பதில் நம்ம இது மாதிரி சூடத்தை மட்டும் வச்சு நம்ம இன்ஹேல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு குவிக் ரிலீஃபாக இருக்கும். இப்போ நம்ம 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூட எண்ணெய் யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் சூடம் கலந்து தயாரிக்கிற எண்ணெய் தான் இந்த எண்ணெய். இது பார்த்திங்கன்னா 5 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களுக்கு நெஞ்சு, மூக்கு, தொண்டை, உச்சந்தலை, இது மாதிரி இந்த இடத்துலலாம் இந்த எண்ணெயை தடவி விடும்போது சளி இது எடுத்துரும். ஆனால் இந்த எண்ணெயை செய்யும்போது ஒரு சில பேர் கொஞ்சம் தப்பு பண்ணுறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயை சூடு பண்ணுறதுக்கு எடுக்கக்கூடிய பாத்திரம் லேசான பாத்திரமாக எடுக்காமல் கொஞ்சம் கனமான பாத்திரமாக எடுத்துக்கணும். இப்போ நான் எடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனமான வட்டகை எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் லேசான பாத்திரம் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெயை காய்ச்சறது நிறைய பேர் கரண்டி வச்சு காய்ச்சுறாங்க. அது செய்யவே செய்யாதீங்க. ஏன்னா கரண்டியை வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றி அடுப்பில் காமிச்சு அதில் சூடம் போடும்போது அது தீப்பற்றக்கூடிய ஒரு அபாயம் இருக்குது. அதனால் அதை பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ இந்த வட்டகையில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இந்த தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். நான் இப்போ இதை அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா சூடாகிறது பாருங்கள், நல்லா பபிள்ஸ் வருது. இந்த மாதிரி இந்த எண்ணெயை காய்ச்சற அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கணும். இது நல்லா சூடாக ஆரம்பித்ததும் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நான் இதில் ஒரு அரை சூடம் கையிலே நுணுக்கி சேர்த்துக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் அடுப்பு ஆனில் இருக்கும்போது சூடம் சேர்க்காதீங்க. அதை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் சூடம் சேர்க்கணும். இப்போ இந்த சூட்லேயே இந்த சூடம் நல்லா கரைஞ்சி ஒன்று சேர்ந்துடும். இந்த எண்ணெயை கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விடுங்க. இது நல்லா பொறுக்கிற சூடு, அதாவது கொஞ்சம் வெதுவெதுப்பான சூடு வந்ததும் அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து குழந்தைங்களுக்கு தேய்க்கலாம்.
குழந்தைங்களுக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் ஒரு தடவை அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் எந்த அளவுக்கு சூடாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இந்த எண்ணெயை 2 நாள் மட்டும் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. 2 நாளைக்கு மேலே போகும்போது அதோட எஃபெக்ட் போயிடும். அதனால் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணி ஒரு தடவை காய்ச்சிக்கோங்க. ஸோ 2 நாள் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த எண்ணெயை டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு புதுசாக தயாரிச்சுக்கோங்க. இந்த எண்ணெயை தேய்ச்சதுக்கப்புறம் இதை கண்டிப்பாக மூடி வச்சுருங்க. ஏன்னா இதை திறந்து வச்சிங்க அப்படின்னா இதில் ஃபுல்லாக தூசி பட்டுரும். ஸோ நம்ம திருப்பி அந்த எண்ணெயை எடுத்து குழந்தைங்களுக்கு தேய்க்கிறோம் அப்படின்னா அது மூக்கிலலாம் தேய்க்கும் போது கண்டிப்பாக டஸ்ட்டு உள்ளே போகும். ஸோ அதனால் இதை எக்காரணத்து கொண்டும் திறந்து வச்சு யூஸ் பண்ணாதீங்க. அடுத்ததாக நம்ம இந்த எண்ணெய் காய்ச்சறதுல பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாட்டிலில் வர எண்ணெயை சூடு பண்ணி தேய்க்கிறது தான். ஸோ இந்த மாதிரி பாட்டிலில் வர எண்ணெயை கண்டிப்பாக நீங்கள் சூடு பண்ணி தேய்க்கவே கூடாது. இதில் பேரஃபின் கலந்துருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி பாட்டில் எண்ணெய் யூஸ் பண்ணாமல் செக்கு எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களோ இல்லை பெரியவங்களோ ஒரு சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இருமல் ரொம்ப ஜாஸ்தியாகிட்டு கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் இந்த சூட எண்ணெயை அவங்களோட உள்ளங்காலில் நல்லா சூடு பறக்க தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டுட்டு ஒரு சாக்ஸ் போட்டு அதை கவர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருமல் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும். ரொம்ப பச்சை குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது இந்த சூடெண்ணெயை வெத்தலையோட 2 பக்கமும் தேய்ச்சிட்டு அதை நல்லெண்ணெய் விளக்கில் காமிச்சிட்டு அந்த வெத்தலையை சூடு பொறுக்கிற மாதிரி குழந்தைங்களோட நெஞ்சில் போட்டோம் அப்படின்னா அது சளி மொத்தமாக எடுத்துரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமெடிஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் நெக்ஸ்ட் கிவ் அவே கண்டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா February 24th வரைக்கும் ஆக்டிவாக இருக்கும். ஆல்ரெடி நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கிவ் அவே பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த கிவ் அவேயில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து கிவ் அவே கண்டெஸ்ட்டில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்கள். இந்த கிவ் அவே பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் அண்ட் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்குது.